So we are going to see about mastering first art song. Okay, now we have two components. So the first one is basic concepts, another one is clinical correlations with first art song. But further classes clinical correlations எப்படின்னு பார்க்கலாம். பட் இந்த கிளாஸஸில் வந்துட்டு பேசிக் கான்செப்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பேசிக் கான்செப்ட்ஸில் ஜெனிசிஸ்னா என்ன, ஃபியூச்சர்ஸ்னா என்ன, ஆஸ்கல்டேஷன்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? ஜெனிசிஸ் இஸ் நத்திங் பட் இஸ் எ ப்ரொடக்ஷன் ஆர் ப்ரொடியூஸ். ஓகேங்களா? ஸோ நம்ம மோஸ்ட்லி தெரியும் ப்ரொடியூஸ் அந்த மாதிரி. சரிங்களா? ஃபியூச்சர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா duration and frequency. Okay, so duration, what is the duration or what is the frequency? Okay, and what is the features in பார்க்கறோம் the heart sound, first heart sound. Okay, அடுத்து வந்துட்டு auscultation, how it is ausculted, அந்த heart sound எப்படி நம்ம auscult பண்றது அப்படினு சொல்லி பார்க்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்துட்டு டேரெக்டாக நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். இப்போ வந்துட்டு இது பேசிக், திஸ் இஸ் வென்ட்ரிகுலர் சிஸ்டோல். ஓகேங்களா? இந்த மாதிரி லென்த்தாக இருக்கும், இது அப்படியே சொல்லி வரும். இது வந்துட்டு வென்ட்ரிகுலர் டயஸ்டோல், இது வென்ட்ரிகுலர் சிஸ்டோல். இது நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், சீரியஸ் இங்கே வேணும். இது வென்ட்ரிகுலர் சிஸ்டோல்னா இப்படி இருக்கும், வென்ட்ரிகுலர் டயஸ்டோல் இப்படி இருக்கும். இதே ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓகேங்களா, இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம ஹார்ட் சவுண்டுக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம நார்மல் ஹார்ட் தெரியணும். ஓகேங்களா? இப்போ இது வந்துட்டு என்ன வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு நமக்கு இன்ஃப்ளோ வேல்யூ, இன்ஃப்ளோ ஆர் ஏவி வேல்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தான். ஓகேங்களா? இன்ஃப்ளோ வேல்வ் எது இன்ஃப்ளோ வேல்வ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிளட்டு வந்துட்டு ஃப்ளோ ஆகுது பார்த்தீங்களா, ஃபார்வர்ட் ஃப்ளோ, அதை வந்து இன்ஃப்ளோ வேல்வ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது ரெண்டுமே இன்ஃப்ளோ வேல்வ்ஸ். ஸோ மைட்ரல் வேல்வ் அண்ட் ட்ரைகஸ்பைட் வேல்வ் வந்துட்டு இன்ஃப்ளோ வேல்வ்னு சொல்லலாம். இது ஏட்ரியம் வென்ட்ரிகுலர் நடுவில் இருக்கிறதுனால இது வந்துட்டு ஏவி வேல்வ்ஸ் அப்படின்னு சொல்லலாம், ஏட்ரியோ வென்ட்ரிகுலர் வேல்வ்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, we have other valves also present in the heart. So one is pulmonary valve, pulmonic valve. So here is the aortic valve. ஓகேங்களா? இப்போ நம்ம லிசன் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் எப்படி ஜெனிசிஸ் ஆகும் நமக்கு தெரியும். மைட்ரல் வேல்வும் இந்த ட்ரைகஸ்பைட் வேல்வும் க்ளோஸ் ஆகுது இல்லை? ஸோ அப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அது வந்து காமன் பேசிக், அதான் வந்து பேசிக்கு. ஓகேங்களா? இப்போ வென்ட்ரிகுலர் வந்துட்டு கான்ட்ராக்ஷன் ஆகுது, வென்ட்ரிகல்ஸ் வந்துட்டு போத் ரெண்டுமே தான் கான்ட்ராக்ஷன் ஆகும். ஸோ ரெண்டுமே சிங்க்ரோனைசிங்காக ஆர் வந்துட்டு ஸ்பான்டேனியஸ்லி என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ஷன் ஆகுது, ஒன் செட் ஆஃப் கான்ட்ராக்ஷன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்துட்டு 5 இருக்குது ப்ரெஷரு, ஸோ ஏட்ரியமில் 5 இருக்குது, இந்த இடத்துல அயோட்டிக்கில் வந்து 9 இருக்குதுன்னு வச்சுக்கலாம், 90 இருக்குது. ஓகேங்களா? பட் எனக்கு இங்கே வந்துட்டு 4 இருக்குது, பிளட் ஃபில் ஆகிட்டு இருக்குது. எனக்கு 6 கிராஸ் பண்ணிடுச்சு. அப்போ 6 கிராஸ் பண்ண உடனே என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஐவிஎஸ் இன்ட்ராவென்ட்ரிகுலர் செப்டலோட ப்ரெஷர் வந்துட்டு மோர் தென் த இன்ட்ராஏட்ரியல் ப்ரெஷர். ஆமாவா? ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல 0 to 5 இருக்குது, இந்த இடத்துல எனக்கு 6 வந்துடுச்சு. ஆமாம், இப்போ எனக்கு இன்ட்ராவென்ட்ரிகுலர் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது? மோர் தென் தி இன்ட்ராஏட்ரியல் ப்ரெஷரை விட அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளட் ஃப்ளோ எல்லாம் என்ன பண்ணோம், ப்ரெஷர் இந்த இடத்துல ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால ஃபுல்லாக மேலே போகும். ஆங்களா? ரைட். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணோம், வேல்வ் வந்து க்ளோஸ் ஆகிடுது. இதில் பிளட் ஃபில் ஆகிடுச்சு அப்படின்னா வேல்வு க்ளோஸ் ஆகிடுது. ஓகேங்களா? இப்போ வேல்வு க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ப்ரெஷர் வந்து 6 இருக்குது அப்படின்றதுனால பிளட் ஃப்ளோ, பட் ஹியர் சி லிசன் கேர்ஃபுல்லி, இந்த இடத்துல 90 இருக்குது. ஓகே, பட் எனக்கு இன்ட்ராவென்ட்ரிகுலர் ப்ரெஷர் வந்து லெஸ் தென் தி கிரேட் வெசல்ஸ், அயோட்டிக் ப்ரெஷர். ஸோ அதனால் இந்த வேல்வ் ஓப்பன் ஆகாது. சரிங்களா? ஸோ அவுட் ஃப்ளோ ஆகாது நமக்கு. இந்த இடத்துல மட்டும் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வேல்வை இது பண்ணும். சரிங்களா? இப்போ வேல்வ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலி வேல்வ் வந்து இப்படி க்ளோஸ் ஆகிடுச்சு, எனக்கு ப்ரெஷர் வென்ட்ரிக்கில் அதிகமாகிறதுனால அந்த ப்ரெஷர் என்ன பண்ணுவேன்னா வேல்வ் இன்வெர்ட்டடாக மாற்றிடும். இப்போ இன்வெர்ட்டடாக மாறிடுச்சு. வேல்வ் வந்துட்டு
இப்படி போயிடுச்சு அப்படின்னா ரைட் வேல்யூ இப்படி உள்ளே போயிடுச்சு அப்படின்னா ப்ரெஷர்னால உள்ளே போயிடுச்சு அப்படின்னா பிளட் ஃப்ளோ ஃபுல்லாக இங்கே போயிடும், பேக் ஃப்ளோ ஆகிடும். ஸோ அந்த பேக் ஃப்ளோக்கு என்ன நேம் அப்படின்னு பார்த்தோன்னா ரீகஜுலேஷன். சரிங்களா? ஸோ இதில் எப்படி ஹார்ட் சவுண்ட் கேட்கும் அப்படின்றது அதை கிளினிக்கலாக நான் கிளினிக்கல் ப்ரொவிஷன் அப்புறமா பார்க்கலாம்னு சொன்னேன். ஸோ ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் பார்ப்போம். ஸோ இதுக்கு பேர் ரீகஜுலேஷன். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஆகக்கூடாது எனக்கு. ஸோ இந்த மாதிரி எனக்கு இன்வெர்ட்டடாக ஆகக்கூடாது. ஸோ அதனால் நேச்சுரலாகவே ஹார்ட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதனால் நேச்சுரலாகவே ஹார்ட்டில் வந்துட்டு நமக்கு இது இருக்குது, பேப்புலரி மசிலும் வேல்யூ க்ளோஸ் ஆகிருக்குமா, இது வந்து அயோட்டிக் வேல்யூ. ஓகேங்களா? இப்போ அயோட்டிக் வேல்யூ இப்படி இருக்குது. ஓகே, இந்த இடத்துல சம் மசில்ஸ் இருக்கும், சின்ன சின்ன மசில்ஸ் இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி சின்ன மசில்ஸ் இருக்கும், ஸ்பெஷலைஸ்டு மசில். இதில் லாங் ஸ்ட்ரிங் இருக்கும், கனெக்ட் ஆகிருக்கும். இந்த லிஃப்லெட்லேயும் இந்த லிஃப்லெட்லேயும் கனெக்ஷன் இருக்குது. சரிங்களா? இப்போ இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்புலரி மசில். வாட் இஸ் பேப்புலரி மசில்? இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்டே டெண்டனே. கார்டே டெண்டனே. சரிங்களா? இப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எதுக்காக இது இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபார் த பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு இந்த வால்ஸ் ரொம்ப தின்னாக இருக்கும் அண்டு ரொம்ப லார்ஜாக இருக்கும். இந்த 2 பாயிண்ட் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இப்போ இந்த வால்வ் வந்துட்டு இப்போ எனக்கு எப்படி இருக்குன்னா வால்வ் எனக்கு க்ளோஸ் ஆகிடுச்சு, கீழே பேப்புலரி மசில் கான்ட்ராக்ட் ஆகுது. இது ஃபுல்லாக இந்த வால்வ் எலாஸ்டிக்னா இந்த ஸ்ட்ரிங் காயில், இந்த ஸ்ட்ரிங் இருக்குது பார்த்தீங்களா, லாங் ஸ்ட்ரிங், ஸோ கார்டு, இதுவும் எலாஸ்டிக் தான். இந்த பேப்புலரி, ஓகேங்களா, இது ரெண்டும் ரொம்ப எலாஸ்டிக். இந்த பேப்புலரி மெஷின் இப்போ கான்ட்ராக்ட் ஆகிறதுனால இப்போ நான் என்ன சொன்னேன், சி கேர்ஃபுல்லி லிசன், இன்ட்ரவென்ட்ரிகுலர் ப்ரெஷர் கிரேட்டர் தென் த இன்ட்ரேட்ரியல் ப்ரெஷர். ஆமாவா? அப்போ பிளட் என்ன பண்ணும், இது புஷ் பண்ணும். அப்போ புஷ் பண்ணக்குள்ள வேல்வ் என்ன பண்ணணும், இன்வெர்ட்டட் நோக்கி போகும். அப்போ என்ன பண்ணணும், அந்த பேப்புலரி மெஷின் கான்ட்ராக்ட் ஆகி இந்த கார்டை டெண்டனி கீழே புஷ் பண்ணும், புல் பண்ணும், இழுக்கும். இப்போ இப்படி இருக்க வேல்வு எனக்கு பிளட் ஃப்ளோ இந்த இடத்துல அதிகமாக இருக்குது, ப்ரெஷரு, வேல்வ் இப்படி மேலே போகும், இன்வெர்ட்டடாக மாற ஆரம்பிக்கும். பட் எனக்கு இங்கே இருக்கிற அந்த கார்டை டெண்டனி என்ன பண்ணும், மறுபடியும் கீழே புஷ் பண்ணும். சரிங்களா? அதுக்காக மட்டும்தான் நான் இந்த கார்டே டெண்டனியோ பேப்புலரி மசில் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸோ இது வந்துட்டு ஆக்சுவலி என்னது மைட்ரல் வேல்யூ. ஆமாம்? ஸோ பைகஸ்பிட் 2 கஸ்பு தான் இருக்கும். இது சிமிலர் மெக்கானிசம் தான் ட்ரைகஸ்பிட், இதில் மொத்தம் 3 கஸ்பு இருக்கும். சரிங்களா? ஸோ இதுலேயுமே அந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டு மசில்ஸ் வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரி, இங்கே என்ன மெக்கானிசம் நடக்குது அதே மெக்கானிசம் தான் நமக்கு இந்த இடத்துலையும். சரிங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நார்மலாக எப்படி இருக்கணும், பிளட் ஃப்ளோ ஃபார்வேர்டாக தான் இருக்கணும். நார்மலாக ஒரு கார்டியக் ஃப்ளோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்வேர்டு ஃப்ளோவாக தான் இருக்கணும். பேக்வேர்ட் ஃப்ளோனா தட் இஸ் பேத்தாலஜிக்கல் கண்டிஷன். ஆமாங்களா? அதனால ஒரு பேத்தாலஜி கண்டிஷன். பேக் ஃப்ளோ ஆகக்கூடாது, ஃபார்வேர்ட் ஃப்ளோ தான் இருக்கணும். பேக் ஃப்ளோ வச்சுன்னா பேத்தாலஜிக்கல் கண்டிஷன். ஆமாங்களா? இப்போ இந்த கார்டு டெண்டனி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த கார்டு டெண்டனிஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கார்டு டெண்டனி வந்துட்டு ரொம்ப டென்ஸாக இருக்கும், நல்ல திடமாக இருக்கும். சரிங்களா? அண்ட் ஆல்சோ டென்ஸாக இருக்கும் அண்ட் வந்துட்டு எலாஸ்டிக்காக இருக்கும். ஓகேங்களா? இந்த கார்டேயோட ஸ்பெஷலைஸ்டு இதுதான். ஓகேங்களா? இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் எப்படி ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்றது. எப்படி மைட்ரல் ட்ரைகஸ்பிட் க்ளோஸ் ஆகக்குள்ள ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட், அது எப்படி க்ளோஸ் ஆகக்குள்ள ப்ரொடியூஸ் ஆகுது, ஓப்பன் ஆகக்குள்ள செகண்ட் ஹார்ட் சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகுமா? அப்சல்யூட்லி ராங். ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் எப்படின்னா இப்போ எனக்கு வேல்வ் க்ளோஸ் ஆகுது, இப்போ வேல்வ் க்ளோஸ் ஆகக்குள்ள எனக்கு சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். இப்போ வேல்வ் 2 வால்வ் ஓப்பன் க்ளோஸ், ஸோ இப்போ சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கப்புள்ஸ் இருக்காங்க, ரொமான்டிக் கப்புள்ஸ், அவங்க ரூம்குள்ளே போகிறாங்க,
போகக்குள்ளே வந்துட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. ரூம் விட்டு ஓப்பன் பண்ணக்குள்ள நமக்கு எந்த சவுண்டும் வரல, ஸ்மூத்தாக இருக்குது. பட் அவங்க 2 பேரும் உள்ளே ஃபைட் பண்ணுறாங்க. ஃபைட் பண்ணிட்டு ஒருத்தர் வெளியே வரக்குள்ள என்ன பண்ணுறாங்க, அதை டப்புன்னு லாக் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ நமக்கு ஆட் சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ சேம் மெக்கானிசம் ஹியர். ஓகேங்களா? அதான் வந்துட்டு இங்கே சொல்கிறாங்க. பட் ஒரு இது வந்துட்டு கரெக்டான மெக்கானிசம் இல்லை. இது வந்துட்டு ஜஸ்ட்டு நோ. ஓகே, ஏன் அந்த ஆட் சவுண்ட் அப்புறம் இப்படி ப்ரொடியூஸ் ஆகுது? 2 வேல்யூ க்ளோஸ் ஆகிறதுனால ப்ரொடியூஸ் ஆகுது. இப்போ இது கரெக்ட் இல்லைன்னா அது எப்படி அந்த ஆட் சவுண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு நீங்கள் கொஷின் கேட்கலாம். எப்படின்றது சீரியஸாக நான் ரஃபாகவே வரைகிறேன். இது லெஃப்ட் ஏட்ரியம், லெஃப்ட் வென்ட்ரிக்கல் மட்டும் வரைகிறேன். ஓகேங்களா? இப்போ நான் இந்த பல்மனரி அவுட்ஃப்ளோ நமக்கு க்ளோஸ்லேயே தான் இருக்குது. பிகாஸ் வென்ட்ரிக்கலோட ப்ரெஷர் வந்துட்டு டிக்ரீஸாக இருக்குது கம்பேர்ட் டு பிளட் வெசல்ஸோட ப்ரெஷர். இங்கே வந்துட்டு ஒரு 80 மட்டும் வச்சுக்கலாம் இப்போ இதை கம்பேர் பண்ணக்குள்ள. சரிங்களா? இப்போ இது அவுட்ஃப்ளோ ஆகாது நமக்கு, ஆமாங்களா? இப்போ பிகாஸ் ஆஃப் இங்கே ப்ரெஷர் அதிகம் 90, இங்கே ப்ரெஷர் லோ ப்ரெஷரில் இருக்குது. அது ஜஸ்ட்டு புஷ் பண்ணுமே தவிர ப்ரெஷர் எப்போ அதை விட அது கிராஸ் ஆகுதோ அப்போ வேல்வ் ஓப்பன் ஆகும், அவுட்ஃப்ளோ ஆகும், சிஸ்டமிக் சர்க்குலேஷன் நடக்கும். ஓகே, இப்போ இப்படி இருக்குது. ஓகேங்களா? வேல்வ் ஃபுல்லாக பிளட் வந்து ஃபில் ஆகிடுச்சு. பிளட் எனக்கு ஃபுல்லாக ஃபில் ஆகிடுச்சு. ஓகே, பிளட்டு ஃபில் ஆனது என்ன நடக்கும்? இந்த ப்ராக்சிமல் டு த ஆசிலேட் ஆகும், அதாவது ரிவர்பரேஷன் நடக்கும். அது எப்படி நடக்குன்றதை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ ப்ராக்சிமல் டு த வேர் அண்ட் டிஸ்டல் டு த வேர். இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி இங்கே மசில் இருக்குது, இங்கே இந்த கார்டேல கனெக்ட் ஆகிடுது. இந்த கார்டேஸ், இந்த எலாஸ்டிக் கார்டே இந்த எலாஸ்டிக் வேல் ரிஃப்ளெக்ஸ் கஸ்பில் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஆமாவா? இப்படி கனெக்ட் ஆகிருக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, இங்கே ப்ரெஷர் கம்மியாக இருக்குது, லோ ப்ரெஷர், இங்கே ஹை ப்ரெஷரில் இருக்குது. இப்போ வேல்வு வந்துட்டு இப்படி இருக்க வேல்வு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், இப்படி போகும். பட் அந்த பேப்புலரி மசில் கான்ட்ராக்ட் ஆகிறதுனால அந்த மாதிரி இந்த கார்டு என்ன பண்ணி இப்படி கீழே இழுக்கும். இந்த மாதிரி ரெவர்பரேஷன் நடக்கும். ஸோ அப்போ ரெவர்பரேஷன் இந்த மாதிரி ஸ்விங் ஆக இந்த மாதிரி ஆடக்குள்ள இங்கே இருக்க பிளட் காலம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து டச் ஆகி அதுவும் இந்த மாதிரி ஆசிலேட் ஆகும், அதுவும் ரிவர்பரேஷன் ஆகும். அந்த ரிவர்பரேஷன் அப்படியே நமக்கு இந்த வென்ட்ரிகுலர் வால்வ்லையும் வரும். இப்போ வென்ட்ரிகுலர் வால்வ் என்ன ஆகும்? இந்த மாதிரி ஷேக் ஆகும். ஸோ அப்போ ஷேக் ஆகக்குள்ள நமக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஜஸ்ட் வால்வ் இருக்குது, ஜஸ்ட் போர்டு. சரிங்களா? அந்த ஜஸ்ட் வால்வும் வந்துட்டு நமக்கு இந்த இடத்துல ஷேக் ஆகும், அந்த ஆசிலேட் ஆகும், ரிவர்பரேஷன் கேட்கும். அப்போ இந்த இடத்துல நமக்கு ஸ்டெத்தஸ்கோப் வச்சு கேட்டோம் அப்படின்னா அது குட் ஆஸ்கல்டேஷன் மெத்தட். சரிங்களா? பட் நான் எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்றது இந்த இதில் புரிஞ்சுக்கோ. அது க்ளோஸ் ஆகிறதுனால ப்ரொடியூஸ் ஆகுது, இது க்ளோஸ் ஆகிறதுனால இல்லை. இந்த பேப்புலரி மசில் கான்ட்ராக்ட் ஆகி இந்த கார்டை டென் பண்ணி இந்த ப்ரெஷர் மேலே இன்வெர்ட் ஆகாமல் இப்படி கீழே இழுக்கும், அந்த பேஸ் ஸ்விங் ஆகும். ஆக இந்த கீழே இருக்க பிளட் காலம் அண்ட் வென்ட்ரிகுலரு அண்ட் அனதர் வந்துட்டு இந்த ஜஸ்ட் வால் எல்லாமே ரிவர்பரேஷன் நடக்கும், ஆசிலேஷன் நடக்கும். அப்போ நமக்கு என்ன ஆகுது? அந்த சவுண்டு தான் ஃபர்ஸ்ட் ஆட் சவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஓகே, ஒரு குட் ஸ்டெத்தஸ்கோப் இருக்குது, நல்ல இயரிங், குட் இயர் இருக்குது, திங்க் ஜஸ்ட் வால் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு M1 T1, M1 அப்படின்றது மைட்ரல், T1 அப்படின்றது ட்ரைகஸ்பீட். அதோட ரெண்டுமே செப்பரேட்டிங் சவுண்ட் கேட்கும். இது என்னடா 2 வென்ட்ரிகளுமே சிங்க்ரோனைஸ் தான் கான்ட்ராக்ஷன் ஆகுது, அப்போ ஒரே சவுண்டு தானே கேட்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுதான் இல்லை. அதுக்கு ரெண்டுக்கும் செப்பரேட்டிங் இருக்குது. ஒரு குட் ஸ்டெத்தஸ்கோப், குட் ஹியர் இருக்குது அண்ட் ஜஸ்ட் ஒரு தின்னாக இருக்குது அப்படின்னா நமக்கு அந்த செப்பரேட்டிங் சவுண்ட் கேட்கும். ஓகேங்களா? இப்போ ஆக்சுவலி இங்கே பார்த்தோம் வென்ட்ரிகல்ஸோட கான்ட்ராக்ஷன் சிஸ்டோல் நடக்குது, வென்ட்ரிகுலர் டயஸ்டோல், வென்ட்ரிகுலர் சிஸ்டோல். ஆமாவா? இப்போ இதை M1ன்னு சொல்கிறேன், இது T1ன்னு சொல்கிறேன். இது 2 காம்பவுண்ட் இருக்குது, M1 காம்பவுண்ட், T1 காம்பவுண்ட். M1 காம்பவுண்ட் அப்படின்றது என்னென்னா மைட்ரல் வேல் சவுண்டு கேட்குறது M1, ட்ரைகஸ்பீடு செகண்டு. பட் நீங்கள் வந்துட்டு சிமிலர் ரெண்டுக்கும் ஒரே மெக்கானிசம் தான். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரைகஸ்பீட் போட வேண்டியதானே, ஏன் மைட்ரல் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஏன் அப்படின்னு பாரு. பிகாஸ் இந்த இடத்துல வந்துட்டு மைட்ரல் வேல்வ் அப்படின்றது ஒரு பம்பிங் சேம்பர். நம்ம கரெக்ட்
இது வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கர் சாம்பர், இது ஒரு பம்பிங் சாம்பர், பிளட் பம்ப் பண்ணி நமக்கு சிஸ்டமிக் சர்க்குலேஷன் போகுது, ரொம்ப லாங் சர்க்குலேஷன் நடக்குது. பட் சி லிசன், ட்ரைகஸ்பிட் ஒன்லி பல்மனரி சர்க்குலேஷன் கம்பேர் பண்ணக்குள்ள ரொம்ப ரைட் வென்ட்ரிகல் தின்னாக இருக்கும், இது வந்து ரொம்ப லெஃப்ட் வென்ட்ரிகல் திக்கர் பார்ட்டாக இருக்கும். அதனால் அதில் லவுட் சவுண்ட் கேட்கும். ஓகேங்களா? அதனால் எப்படி இருக்குன்னா இது லவுட் சவுண்ட் கேட்கும், அதில் வந்துட்டு இப்படி கேட்கும் ரைட் வென்ட்ரிகலோட ட்ரைகஸ்பிட் வால்வில். சரிங்களா? ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டு M1 போட்டிருக்கேன், செகண்ட் வந்துட்டு T1 போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ஃப்ரீக்வன்சி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். ஃப்ரீக்வன்சி வந்துட்டு 25 ஹெர்ட்ஸ் இருக்கும் ஃப்ரீக்வன்சி. இப்போ பாரு, இப்போ இதுதான் வந்துட்டு ஹார்ட்டு, கீழே வச்சுக்கலாம் ஹார்ட்டு. இப்போ இப்படி தான் ஹார்ட்டு, ரைட் வென்ட்ரிகல் லெஃப்ட் வென்ட்ரிகல் சொல்கிறேன், இப்படி இருக்குது. சரிங்களா? அந்த லெஃப்ட் வென்ட்ரிகல் கொஞ்சம் போஸ்டீரியாக போய் லெஃப்ட் வேர்டாக போகும், ரைட் வென்ட்ரிகல் ரைட் சைடு ரைட் வேர்டு அண்டு ஆன்டிடி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோனை வந்து இன்வெர்ட்டடாக பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நேரோவிங்காக இருக்கும், மேலே பார்க்கக்குள்ள வைடாக இருக்கும். மேலே பார்த்து ரொம்ப வைடாக இருக்குது, அதுக்கு பேர் பேஸு. கீழே பாரு நேரோவிங்காக இருக்குது, அதுக்கு பேர் அப்பெக்ஸ். சரிங்களா? அப்போ இந்த அப்பெக்ஸில் நான் என்ன சொன்னேன், வென்ட்ரிகலோட வால் இது தானே. ஆக்சுவலி வென்ட்ரிகல் இப்படி இருக்கும். சரிங்களா? அப்போ நீ இந்த நல்லா வைப்ரேட் ஆகும். இந்த இடத்துல நீ ஸ்டெத்தஸ்கோப் வச்சு நீ இந்த இடத்துல இயர் பண்ணக்குள்ள உனக்கு நல்ல கிளியர் சவுண்ட் கேட்கும். சரிங்களா? அதுதான் வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே